எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களின் கொற்றவை. வாசிப்பவர் மனோபாரதி விக்னேஸ்வர். மாசாத்துவான் இல்லத்தில் கண்ணகி ஆற்றியிருந்தால் இந்திர விழாவில் எழுந்தமர்ந்து சுழிக்கும் மனித அலைகளுக்கு அப்பால் மரக்கலங்கள் ஆடும் பெருங்கடலின் அலைகளே அவள் விழிகளை கவர்ந்தன. உப்பரிகை மாடத்தில் அமர்ந்தவளாக இரவும் பகலும் அலைகளை கண்டிருந்தாள். அலைவும் தொலைவும் குலைவும் கூடலுமான நெடுவெளி, அதன் மேல் மரக்கலங்கள் சிறகு விரித்தன. அவற்றை காற்றெனும் கண்காணா கைகளால் கடலே சுழற்சி விளையாடியது. ஆலியின் ஆழத்தில் நீலப்பெருமுகம் நிமிர திசைவெளி நிறைத்து கிடந்தாள் பேரன்னை. அவள் இல்லத்தில் சாளரக் கதவுகளில் காலதர் துளைகளில் மரங்கள் சுழற்றும் பசுங்கிளைகளில் அன்னையின் அழைப்புக் குரலே ஒலித்து கொண்டிருந்தது. சிறுவயது முதலே அவள் அறிந்த சொல் நீலமன்றி ஏதும் நிறமல்ல என்று அவள் எண்ணிய முதற்கணம் எது என்று எண்ணி பார்த்ததுண்டு. கண்ணையன்னை கால்களை கழுவும் அலை திகழ் பெருவெளி அருகே தனிமையில் நின்ற ஏதோ இளம்பருவத்து நாளொன்றில், பிறகு ஒவ்வொன்றையும் இது அல்ல என்று மெல்ல மெல்ல ஒதுக்கி தன்னுள் மீண்டபடியே இருந்த நாட்களில்தான் அது அவளுக்கே தெளிவாயிற்று. நீளமொன்றே நிறம், பெரிதெல்லாம் தெரிப்புகள், சுழல்கள், அலைகள், ஆழம் நீளம், முடிவின்மையின் நிறம் நீளம், நீளத்தில் முண்டு எழுந்து கால் கீழ் பரப்பிக்கொண்ட சிறுமையே நிலம். நீல ஆழத்தில் மண்ணின் ஒளியும் மலையும் ஒளிகளும் எதுவும் சென்று சேர்வது இல்லை. ஆனால் தன் எடையை தானே உணரும் அனைத்துமே ஒளியின்றி அங்குதான் சென்று கொண்டிருக்கின்றன. மனமேடையில் அவள் கோவலனை பார்த்தாள். வியர்வை நனைத்த மென்கரம் மெல்ல நடுங்கும் செவ்வண்ணச் சிறுவன் போல கணந்தோறும் இக்கணம் உதிர்வேன் என்று புன்னகைக்கும் மெல்லிய மலர் போன்றவன். அவன் மீது உலக்கணிவு கொண்டு தன் உதடுகளுக்குள் புன்னகை புரிந்து கொண்டாள். மணிப்பட மறுப்பில் அனித்திகள் சேர்ப்பில் அமர்ந்து அவனுடன் நகர்வலம் வருகையில் ஒரு பக்க அசைவில் கடல் நீளம் கண்டு துணுக்குற்றாள். இதென்ன என்று அவள் ஆழம் வீறிட்டது. அவ்விழா ஓசைகளும் அசைவுகளும் நறுமணங்கள் எல்லாம் அவள் முன் கண் தெரியா காற்றொன்று எழுப்பும் அலைகலனப்பட்டன. அன்றிரவு அவன் அவளை பார்வையாலும் சொற்களாலும் விரல்களாலும் பின்பு காமத்தாலும் இறுதியில் தன் வெறுமையாலும் தீண்டிய போது அவனை தன் இருண்ட கருவறைக்குள் இருந்து கனிவுடன் நோக்கிக் கொண்டிருந்தாள். அவனை தூக்கிச் செலுத்தும் சுழற்காற்று மட்டுமே அவள் கண்களுக்கு பட்டது. பின்பு எழுந்து இருண்ட உப்பெரிகையில் இறங்கி கூந்தல் பறக்க நின்று பூசல் நீர் புகாரின் புதுமணற்கரைக்கு அப்பால் கன்னிப்பெருங்கடல் சொன்ன சொல்லை கேட்டிருந்த போது செய்ய வேண்டுவதும் செய்யக்கூடுவதும் என்ன என்று அவளுக்கு தெரிந்தது. குளமகளில் கணிகையை தேடியவன் கணிகையில் குளமகளை தேடுவதை அவள் அறிந்திருந்தாள். மலர்ச்சேறு மண் கலக்கும் மருதமென மூதாதையர் வகுத்த நெறி. குமுதமும் நீளமும் குவளையும் அள்ளியும் நீரோடும் சோரோடும் கலக்கியுண்ணும் எருமை தன்மலர் தாது பூசி தன்னலை அழியும் வண்டு. ஆற்றியிருப்பதன் ஆயிரம் உளநிலைகளை அவளுக்கும் பானர் பாடல்கள் கற்பித்திருந்தன. வெவ்வெளி நீர் செவ்வில முளைமேல் சொரிய மெல்லிருங்கூந்தல் புல்லென்றாக இருவேளை உணவொழித்து ஒரு பொழுது உறங்கி நான்கு காலங்களையும் கடந்தாள். பெரும் புயலுக்கு முன் அசைவிழந்து துவளும் கொடிக்கூரை என கடலாளம் நோக்கி காத்திருந்தாள். வேனில் காலத்து வெயில் பயில் காலையில் தேவந்தி வந்தாள். மெய்யெங்கும் நீரு பூசி சுருள் சடை சேர்த்து கற்கையில் கலியும் தோளில் கிளியும் ஏந்தி துறந்தோர் கோலத்தில் மாளிகை முன் தோன்றி இவ்வில்லத்தில் ஆற்றியிருக்கும் அருந்தவச் செல்வியை காண வந்தேன் என்றாள். கண்ணகி அவளை முகமன் கூறி வரவேற்று தன் புறையில்லத் திண்ணையில் அமரச் செய்து உணவும் நீரும் கொடுத்து நல்விருந்து ஓம்பி பகலெல்லாம் உரையாடினாள். துறக்கப்பட்டோர் துறக்கப்பட்டோரை காண்கையிலேயே பேச்சு எழ முடியும் என்றாள் தேவந்தி. பாட்டும் பொருளும் சொல்லி ஆற்றியிருப்பவருக்கு அருந்துணையாவதே தன் தொழில் என்றாள். காவிரிக்கரை சிற்றூர்களில் தோன்றி நகரங்களில் அலைந்து சொல் அளித்து நெல் கொண்டு வாழும் பானர் குலத்தவள் தேவந்தி. முன்பொரு காலத்தில் தமிழும் இசையும் அவர்களின் குலத்துக்குரியனவாக இருந்தன. நால்வகை வணிகரும் மால்கொள் கலங்களும் பெருங்கடலோடி பெருக்கிய செல்வம் அகமாகவும் புறமாகவும் நிறைந்து இசையோர் திறமும் குழலோர் முறையும்
நன்னூற் புலவரும் தன்னுமை முதல்வரும் தலை தெளிந்த நகரங்களில் பாணர் பாடிய தொல்கதைகளுக்கும் மூதிசைக்கும் அரங்கும் செவியும் இல்லாமல் போயின. பாணர் அங்காடிகளில் நண்பகல் சோர்வில் வணிகர்களுக்கு மருதமும் குறிஞ்சியும் பாடி சிறு செல்வம் சேர்த்தனர். பாணினியர் பெருவணிகர் வீடுகளுக்குச் சென்று அங்கே ஆற்றியிருக்கும் பெண்டிற்கு நெய்தலின் அலையும் குறிஞ்சியின் மலையும் சொல்லி சிறுபரிசில் பெற்றனர். பாசண்ட சாத்தனாக வந்து தன்னை மணந்து கைவிட்டுச் சென்ற கணவனை தேடிக்கொண்டு நகரங்கள் தோறும் அலைபவள் என்று தேவந்தி தன் கதையைச் சொன்னாள். என் கொழுநன் மூவா முனியா இளநலம் கொண்டவன், முன்வரும் இளையோரிலெல்லாம் தன்முகம் காட்டும் தலைவன் என்று சொல்லி நகைத்தாள். கண்ணகி அவள் மென்கரங்களை பற்றி கண்களுக்குள் சென்று நோக்கி, உன் கணவன் எங்குள்ளான் என்று கேட்டபோது மெல்ல விழித்தாழ்த்தி இதழ்களில் நகையும் முகத்தில் துயருமாக, மூப்பிலா இளமையெனில் அது முத்தமிழில்தானே முடியும் என்று தேவந்தி சொன்னாள். ஏன் என்று பதறிக்கேட்ட கண்ணகியிடம், பாணினி பெண்கள் தங்கள் நெறியை பேண அப்படி கதைகளுக்குள் நுழைந்துவிட வேண்டியுள்ளது என்றாள். தன் குலத்து முதுபாணினி அவ்வையே அதற்கு வழிகாட்டியதாகச் சொன்னாள். இளமை நலம் தொலைத்து முதுமையை செவ்வேலிடம் பேரினப் பெற்று நால்வகை நிலமும் நகரமும் ஊரும் திரிந்து கவி பாடிய அவ்வையின் குலக்கண்ணி தான் என்றாள். பாடுக தமிழ் என்று கண்ணகி கேட்க, தேவந்தி தன் சிறு துடியை எடுத்து செவ்விரல்களால் மெல்ல மீட்டி கிளையில் அமரும் சிறு பறவையின் சிறகடிப்பொலியை எழுப்ப காட்டருவியொளி போல அவள் குரல் எழுந்தது. கல்லெனக் கவின் பெற்ற விளவாற்று படுத்த பின் புல்லென்ற களம் போல புலம்பு கொண்டமைவாளோ, ஆள்பவர் கலக்குற அலை பெற்ற நாடு போல் பால்பட்ட முகத்தோடு பைதல் கொண்டமைவாளோ, ஓரிரா வைகளும் தாமரை பொய்கையுள் நீர் நீத்த மலர் போல நீ நீப்பின் வாழ்வாளோ. மண் கொண்ட காலங்களின் இசையும் துயரமும் பண் கொண்ட சொற்களினூடாக எழுந்து வந்தன. மெல்ல தேவந்தையின் சடைக்கற்றைகள் விரிந்து தோளில் விழுந்தன. செவ்வாடை நெகிழ்ந்து காற்றாடியது. விரிக்கண்களில் வரிசெம்மை கூடியது. அவள் குரல் துள்ளியும் மகவியும் தூங்கியும் மறைந்தும் ஒழிக்க துடியும் கிணையும் உளவும் துணை சேர்ந்தன. அவள் உடல் மீது சொற்கள் ததும்பி அலைத்து வெறிக்கொண்டன. மாளிகை எங்கும் அக்குரல்கள் எதிரொலிக்க கோவலனின் அன்னையும் ஏவற்பெண்டிரும் குழுமினர். என் பெயர் ஆதிமந்தி. நான் சோழர் பெருவளவன் பெற்ற திருமகள், சேரன் நாட்டனத்தியின் குலமகளானேன் என்றாள் தேவந்தி. நீ கோழியர் குலக்கொடி, பாவை நோன்பில் பெண்டிர் வணங்கும் பொற்பின் செல்வி, உன்னை வணங்குகிறோம், என் குளம் தலைக்கு அருள்க என்றாள் அன்னை. என் பேரியாற்றுச் சுழலில் முடிவின்றி சென்று கொண்டிருக்கிறேன். முளைக்காத அழியாத கல்விதை நான், மண்ணில் புதைந்த சொல்லா கதைகளின் தொல்விதை நான். ஆதிமந்தியின் குரல் தலைந்து கண்ணீர் கோர்த்தது. பின்பு அழுகையும் கேவலமாக உடல் துடித்தது. கண்ணீர் முளைகள் மீது கொட்டியது. அழியா பெருந்துயரம் வாழ்விடுத்து வாழாது போனவளின் துயரமே. நான் மணந்தவன் ஆட்டன், மல்லர் குழுமிய விளவிலும் பாணர் கூடிய அரங்கிலும் மீண்டும் மீண்டும் என் ஆடுகள மகனை தேடினேன். அவனை தேடி அடைந்து இழந்து தேடி யானுமொரு ஆடுகள மகளானேன். ஆட்டும் பாட்டும் பெருகி கரைமீறி அவனை கொண்டு சென்றன. கரை நிலங்கள் தோறும் கால்கள் சோர கண்கள் சுழல அவனை தேடியலைந்தேன். தேடியலைந்து தேடியலைந்து வாழ்வே இழந்தேன். அறியா கரை நிலத்தில் காட்டுப்பறவை போல இறந்து கிடந்தேன். என்னை கல்நாட்டி சொல்மூட்டி இறைவியாக்கினர். தேவந்தியின் வெறிக்குரல் எழுந்து சுவர்களை மோதியது. நான் தேடியது அவனையல்ல, ஆட்டனையல்ல, வாள் ஏந்திய வீரனை தேடினேன், தோல் திரண்ட மரவனை தேடினேன். ஆனால் நான் தேடுவதையெல்லாம் அவ்வாட்டனிலேயே அடைய வேண்டுமென்றனர் அறவோர். விளவிலும் புனலிலும் அவனை நான் சுமந்தலைந்தேன். அவன் எடையெழுத்திய போது அவனை காவிரியில் விட்டேன். கரை மீறிய பெரும்புணல் காவிரி அவனை கொண்டாள். கடலாளத்து கண்ணி எண்ணெய் அவனை உண்டால் என் மறவன் என்றுமே முளைத்தளவில்லை. நான் கல்லாய் குளிர்ந்து செங்கல் நீர் கண்கள் கண்ணீருடன் பூத்த வயல்வெளி ஓரம் பெருநீர் செல்லும் வழியில் முடிவின்றி காத்திருக்கிறேன். சுழன்றெழுந்த தேவந்தையின் உடலிலிருந்து புதிய பெண் குரல் எழுந்தது. என் பெயர் நக்கண்ணை. நான் என் தோள் வன் மறவனை தொடாமலேயே அழிந்தேன். புகார் வணிகன் பெருங்கோலிநாய்க்கன் மகளாக பிறந்தேன். பட்டினப்பாக்கத்து அரசு வீதியில் ஆலயத்தில் அமர்ந்தேன் என்றாள் பாணினி. ஆம், நீ எங்கள் குலத்தெய்வ பெயர் கொண்ட காவட்கண்ணி என்றாள் கோவலனின் அன்னை.
நான் கற்பெனுஞ்சிறையில் கண்ணீருடன் வாழ்ந்தழிந்தவள் என்றாள் நக்கண்ணை. உறையூர் வீரை வெண்மான் வேளியின் பித்தன் மகன், போர்வை கோப்பெருநட்கள்ளி என் கருத்தளித்தவன், திண்டோல் வழியும் துடியிடைவழியும் மான்மான் வினைவழியும் உளவழியும் கொண்டவன். அவனை எண்ணி என் கைவலை கழிந்தது, மெய் சோர்ந்தழிந்தது. தாயை அஞ்சி, அவையை அஞ்சி, பெருங்காம நோயை அஞ்சி, ஊரலரஞ்சி உள்ளறைக்குள் வாழ்ந்தேன். புறஞ்சிறை இருந்து பசலை கொண்டு மெலிந்தேன். என் காதலன் ஊரல்ல இது, அவன் குலமும் என்னதல்ல. அவனிடம் ஒரு சொல்லும் நான் சொல்லவில்லை, அவனை பற்றி எவரிடமும் பேசவில்லை. குன்றா பெருங்காமம் எரிந்து எரிந்து என் உடலழிந்தது. நான் இருந்த இடத்தில் என் காமம் மட்டுமே எஞ்சியது. அங்கெண்ணெய் முளைக்கெழுந்தெறிந்த முல்லை பீடத்தருகே அமர்த்தினர். எரிந்தெறிந்த இதுகாரும் காத்திருந்தேன். கண்ணீர் பொழிய கூந்தல் சிதற மண்ணில் விழுந்தும் எழுந்தும் கதறிய தேவந்தியில் ஊறி வந்து தொல்குரலாக மாட்பித்தி சொன்னாள். மால் கொண்டு பெரும் பித்தியாகி நீர்வெடிவெடுத்தவள் நான். கனியாத பாறைகளிலும் இருண்ட காடுகளிலும் என்னை கைவிட்டுச் சென்றவனை தேடி முட்டியும் சிதறியும் அலைபவள். என்னை பிணித்து சொல்வலை வேட்டுவன் தில்லை இலை என புள்ளென்றாகிய சடையுடன் சொல்லெளியும் பேரிரிவை தேடி காடு சென்றான். அவன் சுவடுகளில் முளைத்த புல்நுனிகளிலெல்லாம் என் கண்ணீர் ஒளிர்ந்து நின்றது. என் துயரம் அவன் வாழும் காடெங்கும் இலை நுனிகளிலிருந்து சொட்டியது. சிற்றோடே நரம்புகளாக பரவியது, ஆறாக திரண்டு சுழித்தது, கடலாக அலைத்தது. நான் அவனுக்காக சேர்த்த சொற்களெல்லாம் பழுத்து உதிர்ந்தன. பின்பு ஒருபோதும் நான் தளிர்விடவில்லை. பின்பு என்னை குளிர்நீர் சுனையருகே கொன்றை மரத்தடியில் அமர்த்தி இறைவையாக்கினர். பெருங்கினை விம்மும் குரலென தேவந்தியில் எழுந்தாள் பேய்மகள் இளவையினி. நான் பாடினி, என் அகம் கொண்ட மன்னன் சொல்லறிந்தவன், சொல்லில் உறையும் மண்ணும் மனமும் அறிந்தவன். பாளையின் பெருந்துயர் பாடிய பெரும்பாவலன், தன் பேராற்று புனல் பாயும் அவன் நிலத்தையும் விண்பொரு புகழ் விரல் வஞ்சி மாநகரையும் இக்கணமும் எண்ணிக்கொண்டிருந்த என் துயரை மட்டுமே அவன் அறியவில்லை. அவனை நாடிச் சென்ற அனைவருமே பொன் பரிசில் பெற்றனர், என் பரிசலை நான் பெறவில்லை. என் கிணைப்பறை காற்றுபட்டாலும் அவன் பெயரையே விம்மியது. ஓயாதொழிக்கும் பறையுடன் ஐவகை நிலங்களிலும் பேயிருக்கொண்டலைந்தேன். என்னை காற்று சுழலும் கடல் வெளியருகே மணல் மேடு மீது ஒரு தாளை மரத்தடியில் அமர்த்தி இறைவையாக்கினர். தன் துடியெடுத்து ஒழித்து தேவந்தி அலறி அழுதாள். கண்ணீர் நனைத்த மார்பின் மீது ஓங்கியறைந்து கதறினாள். ஐவகை நிலமும் எங்கள் பெருந்துயர் வெளியே, மூவகை தமிழும் எங்கள் கடுந்துயர் மொழியே என்றாள். ஒவ்வொரு சொல்லாக அவளிலிருந்து உதிர்ந்தெளிய அடங்கி மெல்லிய விசும்பல்களாக வெகுநேரம் ஒழித்து கருக்குழந்தை போல சுருண்டு கிடந்தாள் பாணினி. புறவியிடங்கும் கண்ணீர் உலர்ந்த முகத்துடன் பெண்கள் தங்கள் அகச்சொற்களை அலைந்தபடி சுவர் சாய்ந்தும் தூண் சேர்ந்தும் அமர்ந்திருந்தனர். கொற்றவை தொடரும்.